என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். இன்றைய தியானத்தின் தலைப்பு துன்பம் இன்பமாகும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சங்கீதம் 30. துன்பம் இன்பமாகும். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். சங்கீதம் 30:11. புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறுமா? ஆம். எப்படி மாறும்? கானா ஒரு கல்யாணத்திலே தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியதைப் போல மாறும். தேவன் எப்போதும் இப்படி அற்புதங்களை செய்கிறாரா? சில சமயங்களில் செய்கிறார். சில சமயங்களில் நம் புலம்பலை கேட்டு கண்ணீரை துடைத்து மெல்ல வழிநடத்தி காத்திருக்கச் செய்து களிப்பை காணச் செய்கிறார். துன்பம் நேர்கையில் ஆண்டவரை நோக்கி பார்ப்பதுதான் பக்தி. அவ்வேளைகளில் உடனே துன்பம் அகன்று ஓடிப்போகாவிட்டாலும், எங்கும் இருளாய் தோன்றினாலும் ஆண்டவர் நல்ல ஆன்மீக அனுபவத்தில் நம்மை நடத்தி செல்வார். அவர் பாதத்தில் பாரத்தை வைத்துவிட்டு அமரும்போது, நாம் நமக்குள் அமைதிப்படும்போது, நம் உள்ளத்தின் மூலைகளில் குட்டி பல்புகள் எரியத் தொடங்கும். புதிய ஒளி தோன்றும். புதிய வழிகள் திறக்கும். பிரச்சனைகளை சமாளிக்கும் புதிய தெம்பு நமக்குள் வரும். சோதனை வாரும் வேளையில் சொற்கேட்கும் செவியிலே என்ற பாடல் வரிகளை கேட்டிருக்கிறீர்களா? நம் மனச்செவிகளினால் தேவனின் சொற்களை கேட்டு நடந்து கொள்ளும் ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். சில சமயங்களில் நமக்கு வரும் துன்பங்களுக்கு நம் பாவங்களே காரணமாய் இருக்கலாம். அப்படிப்பட்ட சமயங்களில் பாவத்தை அறிக்கையிட்டு ஆண்டவரிடமும் தொடர்புடைய மனிதரிடமும் மன்னிப்பு கேட்கவும் பரிகாரம் தேடவும் தயங்கக்கூடாது. சில சமயங்களில் நமக்கு வரும் தொல்லைகளுக்கு எதிர்பாராத சூழல் காரணமாயிருக்கலாம். அப்போது ஆண்டவர் கரம் பற்றி அவரோடு நடக்க ஆயத்தமாக வேண்டும். அவர் திருமறையின் வாயிலாகவோ பிரசங்கத்தின் மூலமாகவோ நண்பர், பெற்றோர் போன்றோரின் அறிவுரை வாயிலாகவோ தீர்வு கூறுவார். சில சமயங்களில் நாம் ஆனந்த களிப்படைய காத்திருக்க வேண்டியதாகும். ஆக மொத்தத்தில் சில பக்தி பாடங்களை கற்றுக்கொண்டு அந்த ஆனந்த களிப்புக்குள் செல்வோம். துன்பம் இன்பமாக மாறும். கவலை களிப்பாக மாறும். புலம்பல் புதுப்பாடலாக மாறும். கர்த்தர் நம்மோடு இருந்தால். துன்பம் இன்பமாக மாறும். கவலை களிப்பாக மாறும். புலம்பல் புதுப்பாடலாக மாறும். கர்த்தர் நம்மோடு இருந்தால். தீர்மானம்: பரத்திலிருந்து வரும் மகிழ்ச்சிக்காக அமைதியாய் காத்திருப்பேன்.